guys, welcome back to my channel. ஸோ இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு ஜாப் ரெக்ரூட்மெண்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய ஜாப் ரெக்ரூட்மெண்ட் வீடியோஸ் உங்களை தேடி வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்மளோட வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எங்கள் ஜாப்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலை. இதுக்கான ஜாப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைல் சரிபார்க்கும் பணி. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து 8th to எனி டிகிரி. இதுக்கான அப்ளிகேஷனோட லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 18/12/2023, 18/12/2023. இதுக்கான சேலரி வந்து 19,000. இது எல்லா மாவட்டத்திலேருந்தும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதை குறிப்பிட்டிருக்காங்க. இதோட பணியிடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அடுத்தது செகண்ட் ஜாப் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பாதுகாப்பு துறையில் வேலைவாய்ப்பு. இது என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி கிளர்க். இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து எனி டிகிரி. இதுக்கான சேலரி வந்து 13,000. இதுக்கான அப்ளிகேஷனோட லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 14/12/2023, 14/12/2023. இதுக்கான பணியிடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அடுத்தது தேர்ட் ஜாப் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் வேலை. இதுக்கான வேக்கன்சிஸ் வந்து 102 வேக்கன்சிஸ் இருக்குது. இதுக்கான ஜாப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் கம் டைப்பிஸ்ட் JAT அண்ட் ஸ்டெனோகிராஃபர். இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து 8th and எனி டிகிரி. இது வந்து ஒரு பெர்மனண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷனோட லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 21/12/2023, 21/12/2023. அடுத்தது எங்கள் ஜாப்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வே ஜாப், தென்கிழக்கு ரயில்வேயில் வேலை. இதுக்கான வேக்கன்சிஸ் வந்து 1785 வேக்கன்சிஸ் இருக்குது. 1785 வேக்கன்சிஸ் இருக்குன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ் ஜாப். இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து 10th or IIT. இதுக்கான கடைசி தேதி எப்போன்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனோட கடைசி தேதி 28/12/2023, 28/12/2023. அடுத்தது எங்கள் ஜாப்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி மத்திய பல்கலைக்கழகத்தில் வேலை. இது என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா நான் டீச்சிங் போஸ்ட். இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து 10th 12th டிப்ளமா அண்ட் எனி டிகிரி. இது வந்து ஒரு பெர்மனண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷனோட லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 21/12/2023, 21/12/2023. இது வந்து எல்லா தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டத்திலேருந்துமே விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தோட லிங்க்குமே நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரோம். அதை நீங்கள் வந்து செக் பண்ணி உங்களுக்கு தகுதியான வேலையில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி கூடிய சீக்கிரமாக வந்து உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதுக்கு வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய ஜாப் ரெக்ரூட்மெண்ட் வீடியோஸ் உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.